கேட்டவொடனே பயமுறுத்துற மாதிரி இருக்கு. 2 ஓஷனில் ரெக்கார்ட் பண்ணப்பட்ட சவுண்டை நம்ம இப்போ வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் 1995ல் ஓஷன்ஸில் போயிட்டு இருக்கும்போது கடலுக்குள்ள இந்த வித்தியாசமான சவுண்டு கேட்கப்பட்டது. இதோ கேளுங்க. ரெண்டாவது இந்த சவுண்டு கேப்சர் பண்ணது NOAA என்ற கம்பெனி தான். இவங்க ஓஷனுக்குள்ளே இருக்கும்போது 5000 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து இந்த சவுண்டு கேட்டு பாருங்க. இந்த 2 சவுண்ட்லையும் எது உங்களை ரொம்ப பயமுறுத்தாமல் இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மோர் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அண்ட் அன்னோன் ஃபேக்ட்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்ல போட்டுங்க. பாய்.